வெல்கம் டு Zenus Views. இன்றைக்கி நம்ம குரங்கு என்னெல்லாம் சேட்டை பண்ணோம் அப்படின்றது தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சில குரங்கு சமத்தாக தான் இருக்குங்க. ஆனால் ஒரு சில குரங்கு பண்ணுற சேட்டையை பார்க்கணுமே, பார்க்கறதுக்கே கண்குள்ளா காட்சியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன். இந்த பொண்ணு என்னோட பேகை கொடு அப்படின்னு கேட்க, என்னது உன்னோட பேக்கா? இது இப்போத்துலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து என்னோட பேகு, கிட்ட வந்த உன்னை பேக் பண்ணி பேக்கில் போட்டு அனுப்பிடுவேன் அப்படின்னு இந்த குரங்கு பண்ணுற வேலையை பாருங்களேன். இந்த குரங்கு ரோட்டில் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்க போல், அதனால் அவர் கொஞ்சம் பயமுறுத்திருக்காரு. டேய், நீ ரொம்ப சேட்டை பண்ண வச்சுக்கோ, இந்த கத்தி இருக்குல்ல, இதை எடுத்து அப்படியே ஒன்று துண்டு துண்டாக வெட்டிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு இந்த குரங்கு பயமுடுத்த, பக்கத்தில் இருந்த இன்னொரு குரங்கு, ஓ அப்படியே ஆசானி, காமிங்க அந்த கத்தியை, நானும் கொஞ்சம் விளையாடி பார்க்குறேன்னு அவரு பயமுடுத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்மளை விட இந்த குரங்குலாம் கொஞ்சம் மூளை அதிகம் தாங்க இருக்குது. இந்த குரங்கு பண்ணுற வேலையை பாருங்களேன். அடே, நீ தான் மூளை இல்லாமல் தூக்கி போட்ட, ஆனால் நான் அப்படி கிடையாது. எங்கள் வீட்டில் என்னை சரியாக வளர்த்துருக்காங்க, நான் தட்டிட்டு தான் சாப்பிடுவேன், இப்போ பார்க்குறியா அப்படின்னு அந்த பிஸ்கெட்டை அழகாக தட்டிட்டு சாப்பிடுது. எக்கோ, கரெக்டாக அந்த காயெல்லாம் உரிச்சு இந்த குண்டால போடு, இல்லைனா ஓனர் வந்தால் என்ன தான் அடிப்பான் அப்படின்னு இந்த குரங்கு எவ்வளோ அழகாக இந்த காயெல்லாம் வெட்டி போட்டுருக்கு பாருங்களேன். பார்க்கவே செம க்யூட்டாக இருக்குது, இருந்தாலும் பரிதாபமாகவும் இருக்குது. வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. இந்த குரங்கெல்லாம் வண்டி ஓட்டி சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த ஜெயிலில் போடுவாங்க? எனக்கும் அந்த டவுட் இருக்குது. இந்த குரங்குக்கும் அந்த டவுட் வந்துருச்சு போல். என்னம்மா முழிக்குது பாருங்களேன். அடே, நான் தாண்டா குரங்கு, நீ ஏன்டா ஓவர் ஆக்டிங் பண்ணுற? அப்புறம் உன்னையும் சேர்த்து அந்த ஓனர் கூண்டில் போட்டுருவான்டா, எனக்கெல்லாம் உன் கூட வாழ முடியாதுப்பா அப்படின்னு இந்த குரங்கு மனுஷன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. ஆனாவுன்னா அப்பப்போ நம்மளும் குரங்குலேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு நிரூபிக்கிறோம்ல. வெல்கம் டு கரிகாலன்ஸ் மேஜிக் ஷோ அப்படின்னு இந்த குரங்கு யோகா சொல்லி கொடுக்குற அழகை கொஞ்சம் பாருங்களேன். செம்ம ஃபன்னாக இருக்குல்ல. ஹலோ மேடம், நான் பிபிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை கிடைக்குமா அப்படின்னு இந்த குரங்கு போய் கேட்க, அந்த ஆண்டி என்ன காண்டில் இருந்துச்சோ, ஓ அவ்வளோ படிச்சிருக்கியா, அப்போவா பாத்திரம் தலக்கு அப்படின்னு பாத்திரம் தலக்கு விட்டாங்கங்க. ஆனால் இதுவும் ஒரு விதத்தில் கரெக்டு தான்ல. ஐயோ, நான் ஒன்றும் சொல்ல, நம்மளோட எடிட்டர் என்ன தான் சொல்ல சொன்னார், நான் அதை அப்படியே சொல்லிட்டேன், அவ்வளோதான். வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு தொடக்க. அட, நம்ம அண்ணன் செவ்வறு ஏறுற அழகை பாருங்களேன். இவர் யாருன்னு தெரியல, நீ தான் தென்னந்தோப்பில் தென்னங்காய் பறிச்சுன்னு இருந்தாரே அவர் தான் அப்படின்ற மாதிரி இந்த செவுத்தை இந்த குரங்கு எப்படி ஏறுது பாருங்களேன். இந்த குரங்கு பாருங்களேன், அந்த ஃபேமிலி கூட உட்காந்து ஃபோட்டோ எடுக்க சொன்னால் அந்த ஆன்ட்டியை உட்காந்து கொஞ்சின்னு இருக்குது. ஒரு வேளை இவங்க ரெண்டு பேருக்கும் போன ஜென்மத்தில் என்ன ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும், அதை நம்ம எடிட்டர் அண்ணாவே சொல்லிடுவார். நான் அந்த கதைக்குள்ளே வரல. வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு சில நேரத்தில் என் மூஞ்சை பார்த்து நானே கண்ணாடியில் பயந்துருக்கேன். குரங்கும் அப்படி தான் போல். ஃபர்ஸ்ட் டைம் அது கண்ணாடியில் பார்த்துட்டு அது மூஞ்சை பார்த்து அதுவே பயந்துருச்சுங்க. இந்த குரங்கு பாவம் பார்த்து சாப்பாடை அந்த ஆண்டி போட்டிருக்காங்கங்க. ஆனால் இந்த குரங்கு பண்ண வேலையை கொஞ்சம் பாருங்களேன். அந்த ஆண்டியோட சாரியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துருச்சு. பாவம் அந்த அங்கிள் எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டுருப்பாரு. ஏய் குரங்கே, நீ ஓவராக தான் போயிட்டுருக்க. குரங்கு மரம் விட்டு மரம் தாவும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் தான். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லை? இந்த குரங்கு அந்த கொம்பில் இருந்து செவுத்துக்கு தாவுதுங்க. கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தால் அந்த குரங்கோட நிலைமை என்ன இருக்கும்? இதெல்லாம் நமக்கு அசால்ட்டு. அட, இது நம்ம ஊர் குரங்கு போலங்க. நம்மளுக்கெல்லாம் போர் அடிச்சா இந்த நொண்டி பல்லாங்குழி இதெல்லாம் ஒரு காலத்தில் விளையாடணும். ஆனால் இப்போ தான் இந்த குரங்குங்களாம் அதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்குங்க. கூடிய சீக்கிரம் அவார்டே வாங்கிடுவோங்க. அடே, என் ஏரியாவில் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? என்னை சுற்று போட்டால் நான் பயந்துருவேன்னு நினச்சிங்களா? எனக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு இந்த குரங்கு எவ்வளோ தில்லாக அந்த புளி இருக்கும்போதே இறங்குது பாருங்களேன் அந்த தண்ணியில். கடைசியில் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அதோட சாப்பாடை அது அழகாக எடுத்துகிட்டு வந்துருச்சு. கீழே இருந்த புளிங்க தான் பாவம் சோத்துக்கு என்ன பண்ணுங்களோ கடவுளே. என்னங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? செம்ம ஃபன்னாக இருந்ததில்ல? ஒரு சில இடத்துல நானும் கொஞ்சம் ஓவராக போயிட்டேன் போல், என்னை மன்னிச்சிருங்க. ஓகே, இது போல் நீங்கள் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு எந்த வீடியோலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.